ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சத்தான பீட்ரூட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்து ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கடுகும் சீரகமும் பொரிய விடலாம். லோ ஹீட்டில் வச்சுக்கலாம். இப்போ கடுகும் சீரகமும் பொரிஞ்சதும் இது கூட ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை ஒரு நிமிஷம் லோ ஹீட்டில் வதக்கி விட்டுறலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஓரளவு வதங்கினா போதும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம துருவிய பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பீட்ரூட் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு அதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டு குக் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் சாஃப்டாக இதை குக் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கலந்து விட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு குக் பண்ணிக்கலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் இடையில கலந்து விட்டு பீட்ரூட் நல்லா சாஃப்டாக குக் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றிருக்கு. பீட்ரூட்டும் நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. பீட்ரூட்டுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 கப் துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் கலந்து விட்டு ஒரு நிமிஷம் லோ ஹீட்டில் வச்சு குக் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிடலாம். தேங்காய் சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்லை. ஒரு நிமிஷம் லோ ஹீட்லேயே இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடையும் சைடிஷ்ஷாக லஞ்சுக்கு சர்வ் பண்ணலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.